இருக்கும்போது வாழ்வியல் வழிமுறைகள்ல என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத முக்கியமா தெரிஞ்சுக்கணும். குளிர்ந்த காற்றுல நம்ம போகும்போது அதுக்குண்டான நல்ல ஸ்கார்ஃப் எல்லாம் அணிஞ்சிட்டு போனோம் அப்படின்னா அந்த சில்னஸ் உள்ள போகாம இருக்கும். அதனால நம்ம வந்து சளி நமக்கு வராம நம்ம தடுத்துக்கலாம். வெளியே போயிட்டு வரோம், வெளியே போயிட்டு வந்தோடனே அதிகப்படியான தாக்கம் இருக்குன்னு சொன்னோம். உடனே வந்து நம்ம குளிர்ச்சியான தண்ணி உடனே குடிக்கும் போது நமக்கு இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் வருது. நம்ம நார்மல் வாட்டர் தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் நான் சொன்னதுல முக்காவாசி உணவுப் பொருட்கள் காய்கறிகள் எதுவா இருந்தாலுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்தா எடுக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து சாப்பிட்றோம். ஆனால் வந்து நம்ம பேஷண்ட் கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, மேடம் நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து உடனே யூஸ் பண்ணலை, உடனே குடிக்கல, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நம்ம அதை குடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம அதை குடித்தாலுமே அதில் அந்த சில்னஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னா பெஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு உணவுப் பொருட்கள் எதையும் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சிவம் மருத்துவமனை